காவேரி இந்த இடத்த எப்படியாவது வித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு போர்டெல்லாம் அழகா செட் பண்ணிட்டு நம்பரெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா குமரன் வராரு. இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இல்ல, நான் வந்துட்டு இந்த இடத்த விற்கலான்னு இருக்கேன். என்னது இந்த இடத்த விற்கலான்னு இருக்கியா? என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கறாரு. ஆமா, இது ரியல் எஸ்டேட். இந்த இடத்த நான் வித்து கொடுத்தா எனக்கு 2% கமிஷன் கிடைக்கும். அதுக்காக தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. உனக்கு என்னமா தெரியும் இதை பத்தி? நீ எப்படிமா விற்ப அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கறாரு. எல்லாம் நான் வித்துருவேன் கண்டிப்பா மாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. சரிப்பா, நான் கூட்டிட்டு போய் வீட்டுக்கு விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. இல்ல மாமா, நான் இங்க நிறைய எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி பார்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து குமரன் கிளம்பிட்டாரு. குமரன் கடைக்கு வராரு. அங்க கங்கா தச்சிட்டு இருக்காங்க. என்ன கங்கா இவ்வளவு நேரமா தச்சிட்டு இருக்க? அப்புறம் தச்சிக்கலாம், நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கிறாரு. அதுக்கு கங்கா சொல்றாங்க, இல்லங்க இன்னைக்கு நிறைய துணி இருக்கு, எல்லாமே தச்சு முடிக்கணும். சரி பரவாயில்ல, ஒரு நாள் லேட் ஆனா என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. இல்ல, நேத்தே யமுனா வந்து காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறது காசு கேட்டா, என்னால கொடுக்க முடியல, நான் இன்னைக்காச்சும் கொடுத்து தான் ஆகணும். இந்த எல்லா துணியும் முடிச்சா தானே காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவர் சொல்றாரு, சரி நான் போய் டீ ஆச்சும் வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. சரி போறேன்னு சொல்லிட்டு அப்படி நின்றுட்டு இருக்காரு. அப்போ பாட்டு கேட்கிறாரு. அங்க பாட்டு ரேடியோல ஓடிட்டு இருக்கு. அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சூப்பரா இருக்குல்ல பாட்டு, எல்லாமே இளையராஜா சாங் நல்லா இருக்கு. உன்னை லவ் பண்ணும்போது இதெல்லாம் நான் கேட்டுட்டே இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. சரி, நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தேன் அப்போ எந்த பாட்டை கேட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்றாங்க. அப்படியே ஃபீல் பண்றாரு. சரி நான் போய் டீ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குமரன் கிளம்புறாரு. காவேரி படுத்துட்டு இருக்காங்க. அப்போ விஜய் வராரு. வந்தோடனே தண்ணி குடிக்கிறாரு. ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்றாரு, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதான் அந்த இடத்துல ஏதோ பேய் இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ என்ன அந்த இடத்த வித்துட்டியா? வித்து முடிச்சிட்டியா? பார்த்தேன் நீ போட்டிருக்க போர்டெல்லாம் பார்த்தேன், போர்டெல்லாம் சூப்பராக வச்சிருக்க. போர்டு வச்சா மட்டும் இடத்த வித்துற முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. நீங்க தான் எனக்கு டைம் குடுத்துருக்கீங்கல்ல, அதுக்குள்ள நான் கண்டிப்பா வித்து குடுப்பேன். என்ன பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. நான் ரொம்ப நேரமா கேட்கிறேன், அந்த இடத்துல பேய் இருக்கா? உண்மைதானா? இல்ல ஏமாத்துறீங்களா? ஏதாவது சொல்றீங்களா? எதுவுமே பேச மாட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்ல, எனக்கு கொஞ்சம் நல்லா தூக்கம் வருது, என்னால உங்ககிட்ட பேச முடியாது, நான் தூங்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு விஜய் தூங்குறாரு. என்னது, தூங்குறீங்களா? இப்ப என்னதான் பண்றது? எப்படிதான் அங்க பேய் இருக்கிறத கண்டுபிடிக்கிறது? பேய் இருக்கா இல்லையா? இல்ல எல்லாரும் சேர்ந்து பொய் சொல்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி யோசிக்கிறாங்க. சரி நாம போயிட்டு நேர்லயே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு போறாங்க. அந்த விற்கிற இடத்துக்கு போறாங்க. போயிட்டு பார்க்கறாங்க. அப்ப கரெக்டா எழுந்து தேடுறாரு விஜய். எங்க எங்க போன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பேசுறாரு. நானா, அந்த இடம் விற்க சொன்னீங்கல்ல அங்கதான் இருக்கேன். எதுக்காக இந்த நைட்ல இப்போ அங்க போன, அதுவும் தனியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாரு விஜய். அதுக்கு காவேரி சொல்றாங்க, நீங்க தான் சொன்னீங்க பேய் இருக்கான்னு, ஒருவேளை பேய் இருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்காக நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, இந்த நைட்ல இப்படி தான் போவியா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டாரு. இல்ல எதுக்கு தான் இப்படி பண்ணிட்டு இருக்கானே தெரியல, அதுவும் நைட்ல இப்படி தனியா போயிருக்கா, என்ன நிம்மதியாவே இருக்கக்கூடாதுன்னு பிளான் பண்ணியிருக்கா போல இருக்கு. எங்கேயோ போய் நான் தூங்கலான்னு போனா கடைசியில இந்த நைட்ல அங்க போயிருக்கா, அதுவும் தனியா போயிருக்கா. ஏதாவது ஆச்சுன்னா இந்த தாத்தா பாட்டிக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அவங்க தான் என்ன கேள்வி கேட்பாங்க, எப்படி அங்க தனியா போனா அப்படின்னு சொல்லிட்டு. இதுல காவேரி வேற நான் உயிரோடு வந்தா பார்க்கலாம், இல்லைன்னா பார்த்து நான் பேய் இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு வேற சொல்றான். ஐயோ கடவுளே, இப்ப நம்ம போய் தான் ஆகணும், வேற வழியே கிடையாது, தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காரு விஜய். அப்படியே போறாரு காவேரியை தேடிட்டு. காவேரி அங்க இருக்காங்க. இருந்துட்டு அப்படியே சுத்தி பாக்குறாங்க. ஆனா பயப்படுறாங்க. இங்க பேய் ஏதாவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அங்க விஜய் காவேரி தேடி போறாரு.